அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை தனம். இதுல இருக்க மாதிரி மெசேஜ் எதுவும் வந்துச்சு அப்படின்னா யாரும் பயப்பட வேண்டாம். இது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சோதனை ஓட்டம், அதாவது நம்மளுடைய பேரிடர் காலத்துல, அதாவது மழை, வெள்ளம், புயல், இது மாதிரியான எதிர்பாராத விதமான பேரிடர் காலங்கள்ல மக்களை அலர்ட் பண்றதுக்காண்டி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து செக் பண்றாங்க கவர்மெண்ட்ல இருந்து. இந்த மெசேஜ் வரும்போது ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அலர்ட்டிங் சவுண்ட் வரும், ஒரு ஆம்புலன்ஸ் சவுண்ட் மாதிரி ஒரு அலர்ட்டிங் சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் தான் இந்த மெசேஜை வந்து உங்களுக்கு ரீட் பண்ணுவாங்க. அதனால நீங்க தயவு செய்து யாரும் இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சுன்னா பயப்பட தேவையில்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சோதனைக்கான ஒரு மெசேஜ் தான் இது. இதுவரும் காலங்கள்ல ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா அலர்ட் பண்றதுக்காக இந்த மாதிரியான வழியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு வீட்டுல வந்து 10 பேர் இருந்தாலும் குறைஞ்சபட்சம் 8 பேர் மொபைல் வச்சிருப்பாங்க. யாராவது ஒரு மெசேஜ் பார்த்தாலும் மற்ற எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. கவர்மெண்ட்னால எல்லாருக்குமே ஒரே டைமிங்ல இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு முன்னோட்டமா தெரியுது. நம்ம கையில எப்பயும் இருக்கிற ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா மொபைல் தான். எல்லார் கையிலுமே இருக்குது, அது ஒண்ணுதான். அதற்காக தான் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லாருக்குமே வந்து பேரிடர் காலத்துல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மெசேஜ் மூலமா இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காண்டி இந்த சோதனை ஓட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு எதிர்காலத்துல பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்தியில வரதுக்கு முன்னாடி, நம்ம நெட்ல பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இன்ஃபார்ம் ஆயிரும் மெசேஜ்ல. நம்ம மெசேஜ் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய லொகேஷன் வச்சு எந்த இடத்துல அதிகமான பாதிப்பு இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சு முன்னாடியே நம்மளுக்கு வந்து தெரிவிச்சிருவாங்க. அதனால இந்த சவுண்ட் வரதுனாலயும் இந்த மெசேஜ் வரதுனாலயும் உங்க மொபைல்ல ஃபால்ட்டு இல்ல வேற எதுவும் இஷ்யூவா இருக்குமோன்னு யாரும் பயப்பட தேவையில்லை.